ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு வச்சு பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். 4 உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதை மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன கட்டிகள் இல்லாமல் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துருங்க. அது கூடவே நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன் ஒரு வெங்காயம், அதையும் சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண மிளகாய், இதுனா பசங்களுக்கு வாயில் வராது, காரமும் நல்லா ஈவனாக இருக்கும். கட் பண்ண மல்லி இலை, காரத்துக்கு 1/2 ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சைடு எடுத்து வச்சுருவோம். இதுக்கு நமக்கு இப்போ பிரெட் க்ரம்ஸ் தேவைப்படுது. அதுக்காக நான் இப்போ கடைக்கெல்லாம் போய் வாங்க வேண்டியது இல்லை. நம்ம வீட்டிலே நான் பாருங்கள் ப்ரெட்டை வச்சு பல ரெசிபிஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் சைடு ஓரங்கள்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை எல்லாமே இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், சூப்பரான பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா 1 ஸ்பூன் இதாக 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்கான ஒரு லிக்விட் பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சீஸ் வேணும். என்கிட்ட லேயர் சீஸ் தான் இருக்குது. அதனால் ஒரு 3 லேயராக வச்சு அதை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய பாராக இருந்துச்சுன்னா அதையும் சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா சின்ன பால் சைஸில் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கு நடுவில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சீஸை உள்ளே வச்சு சுற்றியுமே நல்லா உருளைக்கிழங்கு படுற மாதிரி நல்லா ரோல் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா பால்ஸ் மாதிரி. இப்போ நல்லா சேஃப் உருண்டையாக இதை நம்ம கரைச்சி வச்சுருக்க மைதா கார்ன்ஃப்ளவர் மாவில் போட்டு நல்லா பெரட்டிட்டு அப்புறமா பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா உருட்டி எடுத்துருங்க. திரும்ப 2வது மைதா கலவையில் போட்டுட்டு அப்புறம் பிரெட் க்ரம்ஸில் போட்டிங்கன்னா நல்ல கோட்டிங் நல்லா திக்கான லேயராக நமக்கு கிடைக்கும். இப்படியே எல்லா பால்ஸையும் நல்லா ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு அதில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எல்லா பக்கம் நல்லா ப்ரௌன் கலராக பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா லைட்டாக திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. இது ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். கம்மியான செலவில் வீட்டில் எல்லாருமே நல்லா நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஹோட்டல் போனால் கூட அதிக பைசா கொடுத்து கம்மியாக தான் வாங்கி சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு ரிச்சான பொட்டேட்டோ சீஸ் பால்ஸ் ரெடி. டொமேட்டோ சாஸோட வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு இதமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் செஞ்சதா கடையில் வாங்கினதான்னு பசங்களுக்கே டவுட் வந்துடும். அந்தளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.